இஞ்சி பூண்டு பேஸ்ட் கடையில இருந்து வாங்குறச்சு ஒரு பாக்கெட் இருக்குங்க. அந்த பாக்கெட்டை திருப்பி பாருங்க என்னெல்லாம் இருக்கு. இஞ்சி பூண்டு இருக்கும், ஆனா அதை தவிர்த்து நிறைய இன்கிரீடியன்ஸ் இருக்கு. ஃபார் இன்ஸ்டன்ஸ் சோடியம் ஆல்ஜினேட், குவார்காம் இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் ஸ்டெபிலைசர்ஸ், பிரசர்வேட்டிவ்ஸ், தேவையில்லா விஷயம். இதெல்லாம் நீங்க யூஸ் பண்றதுனால நீங்க இஞ்சி பூண்டு கம்மி, அந்த ஸ்டெபிலிட்டி பிரசர்வேஷன் ஜாஸ்தி. இதனால உங்களுக்கு அசிடிட்டி, ப்ளோட்டிங் நிறைய விஷயம் வரும். எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை. சோ தயவு செய்து சோம்பேறித்தனம் வேண்டாங்க. என்ன பண்றீங்க, ஒரு பீஸ் இஞ்சி எடுத்துங்க, ஒரு ஸ்பூன் எடுத்துங்க, அதை வச்சு இப்படி தேய்ச்சிங்கன்னா அந்த தொலி போயிருங்க. பூண்டு எடுத்துங்க, ஒரு சின்ன கத்தி எடுத்து அந்த நுனி எடுத்து இப்படி எடுத்தீங்கன்னா அந்த தொலி வந்துடும். நிறைய விதம் இருக்கு, அதையும் சொல்லி தரவங்களுக்கு கவலைப்படாதீங்க. இஞ்சி பூண்டு ரெண்டையும் வச்சு நீங்க அந்த பேஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு